Hi everyone. In this video, we are going to talk about Tamil exam preparing. So, that is a helpful video. We are going to talk about the exam answers present. So, what is the answers? How do mark distribution kudukuranga oru question ku so ipo nam eppadi nama answers present pananum so indha mari vishayangala paakkuradhukku nama enna seiyaporam appadina previous year public exam ku vandu key answer appdinu onnu release pannirupanga so andha key answer base panni dhaan enna seivanga appadina teachers correction pannuvanga so andha key answer eppadi irukku abingiradha analyze panna porom so idhu mooliyama neenga eppadi answers present pananum indha mari neenga points ku importance kudukanum eppadi answers la eludhanum abingira vishayatha neenga kattukalam seriya. Okay, so this is general instruction. That is complete blue, illana black da neenga enna seiyanumna use pananum. Vidaigal sonda nadayil telivaga amaindhu thodar pilai sorpilai eluthu pilai ottru pilai ilakana pilai indri irpin mulu madippan valangudal vendum. Adha ipo tamilna nam appadiye line a bookla irukkamala eladha mudiyadhu. Nam adha correct a content purinjittu nam own alla da enna seivanga mark kudupanga but spelling mistakes irukkakoodadhu. So idhu maari oru sila instructions inga irukum. Neenga adha paathukalam. One word pora thalavukku nam appadiye option question number with option oda nam senjirnom appadina eludhirnom. Next, பகுதி 2 வாங்க குருவினா சோ இரண்டு கருத்துக்கள் இருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம்னு கொடுத்திருக்காங்க சோ ரெண்டு பாயிண்ட் மினிமம் என்ன செய்யணும் அப்படினா இருக்கணும் ஒரு क्वेश्चनக்கு ஜெனரலா இப்ப பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க ரெண்டு மார்க் என்ன ரெண்டு பாயிண்ட் என்ன செய்யறாங்க கொடுத்திருக்காங்க சோ அப்ப ஒரு குருவினா எழுதினாலும் சரி சிறுவினா எழுதினாலும் சரி நீங்க என்ன क्वेश्चन எழுதினாலும் so ipo inda aanandam manasorvu arpanatham vilippunaru la irukla so idella neenga comma comma potadinga or line la mudinjirum but by point by point ah neenga keela keela eludumbodhu paakkuradhukku innume presentation enadhu nalla irukum seriya okay so ellame point by point ah eludanum neenga just paathukalam idu enna enna question ku eppadi answers kuduthirukanga so edhu romba mukkiyamaanadhu abdingala paathukalam next inge paathinga idu 5 irukku so enum 4 vidaigal eludirpin mulu madippan valangalam appdin kuduthirukanga so appo edha indha mari We will see the words. Book guide இருக்கதோ book ல இருக்கதோ தான் எழுதணும் அவசியம் கிடையாது இந்த மீனிங் रिलेटेडா நீங்க எந்த சென்டென்ஸ் எழுதினாலுமே கரெக்ட்டா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க மார்க் சோ அப்ப பொருள் எழுதுறதுக்கு ஒரு மார்க் அதை வச்சு நீங்க சென்டென்ஸ் மேக் பண்றதுக்கு ஒரு மார்க் சோ வெறும் சென்டென்ஸ் மட்டும் மேக் பண்ணீங்கனா ফুল மார்க் என்ன செய்ய மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க சரியா ஓகே நெக்ஸ்ட் பனை ஓலையால் கூரை வேய்ந்திருந்தனர் அந்த நம்ம மரபு பிழை நீக்கி எழுதுறோம் கரெக்ட்டா சோ அதெல்லாம் இப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த ஓலையால் அப்படிங்கிறது நமக்கு என்னது அந்த வேர்ட் மாறி இருக்கு சோ அப்ப எந்த வேர்ட நீங்க மாத்தி இருக்கீங்களோ அந்த வேர்ட நீங்க என்ன செய்யணும் அப்படினு பாத்தீங்கனா இந்த மாதிரி you have to underline panniyo illa idha highlight panni kaamikkanum ipo indha olayal adukapra veindirundanar idu rendu dhaan inga nama changes pannirukom indha sentence la so appo adukila or underline pannalam idhukku munadi anga black panni use pannalam blue black um seindhu use pannalam appo nama idha mattum black color la eludhi kaamikkalam but ipo ungalku andha option illa so appo rather neenga enna pannalam appdin paathina andha endha word neenga maathirukkingala adha underline panni kaamikkalam so abdingra pachathla matha dhaan read pannama andha idhila correct ah avanga enna seidruvaanga avanga time nama thirutha bodhu avangalukku innum nama vandu or free ah அவன் ஒரு நல்ல இம்ப்ரஷன் கொடுக்குற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு என்ன செய்யணும் ஹெல்ப் பண்ணும் சரியா இப்போ இங்க பாத்தீங்கன்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை 3 நாட்களாக சிரமப்படுகிறது சோ அப்ப இதெல்லாம் நாம என்ன செஞ்சிருக்கோம் மாத்திருக்கோம் சோ இதெல்லாம் மாத்திருக்கோம் அதை அண்டர்லைன் பண்ணலாம் கரெக்ட்டா தெரியும் பட்சத்துல கன்ஃபார்மா தெரியாத பட்சத்துல நீங்க போய் அதை அண்டர்லைன் பண்ணிட்டு இருக்க கூடாது சரியா அதுவுமே ஒரு விஷயம் கரெக்ட்டா தெரியாம சம்டைம்ஸ் அவங்க பார்க்காம கூட மார்க் போடலாம் பட் நம்ம அதை தப்பா எழுதி அதை அண்டர்லைன் பண்ணி அவங்களுக்கே நம்ம எடுத்து கொடுக்க கூடாது தப்பா எழுதிருக்கோன்னு சோ கரெக்ட்டா தெரியும் பட்சத்துல யூ ஹவ் டு அண்டர்லைன் சரியா நெக்ஸ்ட் இதுவும் அதான் பலகை பல கை அதை பிரித்து எழுதுறது ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸும் என்ன செய்யணும் யூ ஹவ் டு ரைட் சரியா பொருத்தமான தொடர்கள் அமைந்திருந்தால் முழு மதிப்பெண் வழங்கலாம் அவங்களே சொல்லிட்டாங்க நெக்ஸ்ட் இதுவும் அதே மாதிரி தான் வானம் பார்த்த பூமியில் பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றன இது ரெண்டு இதில் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸோ அப்போ அதை நம்ம அண்டர்லைன் பண்ணி காமிச்சிக்கணும் நெக்ஸ்ட் பகுபத உறுப்பு இலக்கணம் ஃபஸ்ட்டு எப்போதுமே பகுபத உறுப்பு இலக்கணத்தில் நம்ம பிரித்து எழுதுகிறோமா ஸோ அந்த பிரித்து எழுதுறதுக்கே ஒரு மார்க் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம் அந்த பிரித்து எழுதுனதை நம்ம என்ன செய்யணும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் இப்போ அரு அப்படின்னா பகுதி இத்துனா சந்தி இத் மறுபடியும் இறந்த கால இடைநிலை ஊ அப்படின்னா வினைச்ச விகுதினு நம்ம கொடுத்துருக்கோம் கரெக்டா இப்போ சம்டைம்ஸ் சில பேருக்கு தெரியாது இது இறந்த கால இடைநிலையா எதிர்கால இடைநிலையா அதுக்கப்புறம் இது வினைச்ச விகுதியா இல்லை பேரச்ச விகுதியா இந்த மாதிரிலாம் டவுட் வரும் ஸோ அப்போ அந்த மாதிரி டைமில் இது வந்து தெரியாத பட்சத்தில் அல்டிமேட்டாக எனக்கு தெரியலை அப்படின்னா நான் சொல்கிறேன் தெரியும்னா எல்லாத்தையும் எழுதிடணும் தெரியலை அப்படின்னா பகுதி சந்தி இடைநிலை விகுதின்னு மட்டும் எழுதி வச்சுருங்க இப்போ இறந்த கால இடைநிலையா எதிர்கால இடைநிலையா டவுட்டாக இருக்குது எழுதி தப்பாகிறதுக்கு வெறும் இடைநிலைன்னு எழுதிருங்க வினைச்ச விகுதியா பெயர்ச்ச விகுதியா இல்லை பலர்பால் வினைச்சு விகுதியா ஸோ இது மாதிரிலாம் உங்களுக்கு நிறையா இருக்குல்ல ஸோ அப்போ அது கன்ஃபார்மாக தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் விகுதின்னு எழுதி வச்சுருங்க அதுவும் கரெக்டு தான் இது வந்து ரேர் கேஸஸில் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும்போது தெரியலை அப்படின்னா
எல்லா இடத்துலயும் இப்படி எழுதிட்டு இருக்க கூடாது சரியா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராக்கெட்டில் வரதெல்லாம் விகா நம்ம இது படிச்சிருப்போம், குறுகிய விகாரம் அப்படிலாம் படிச்சிருப்போம்ல. ஸோ ஆல்ரெடி நம்ம இது வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இந்த வருஷம் என்னால் வந்து எல்லா டாப்பிக் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, பட் ஸ்டில் நம்ம போன வருஷமே எல்லா டாப்பிக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். எப்படி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணுன்றது, பகுபதவர் பிரகடனம், புணர்ச்சி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டாச்சு. ஸோ அந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் புணர்ச்சி அதே மாதிரி தான், பிரிச்சு எழுதுறதுக்கு ஒரு மார்க் அண்ட் புணர்ச்சி விதி. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த விதியெலாம் எழுதும்போது டேபிளர் காலம் கூட நீங்கள் போட்டு காமிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முன் ப்ளஸ் உடைன் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு விதியை நம்ம இங்கே என்ன யூஸ் பண்ணுறோன்னா, தனி குரில் முன் ஒற்று உயிர்வழி இரட்டும் அப்படின்னா, இந்த இன் வந்து இன்னொரு இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆக போகுது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து இப்படி போட்டுட்டு ஒரு டேபிளர் காலம் மாதிரி நான் இங்கே ட்ரா பண்ண முடியாது, ஏன்னா நான் அந்த டேபிளர் பென் யூஸ் பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஒரு டேபிளர் போட்டுருங்க ஃபஸ்ட்டு. ஸோ டேபிளர் போட்டு ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுறத ஒரு ஃபஸ்ட்டு டேபிளத்தில் பிரித்து எழுதி காமிச்சிடணும். அடுத்ததில் இந்த பாயிண்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட் பாயிண்ட் இருக்கா. ஸோ அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை இந்த இங்கே இது இது வரதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த சைடு காமிக்கணும். அதுக்கப்புறம் இந்த விதியை வந்து செகண்ட் பாக்ஸில் எழுதணும். ஸோ ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் என்னவா மாறுது அப்படிங்கிறது காமிக்கணும், ரைட் சைடில் அதுக்கு என்ன விதி அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி செகண்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றாவது இயல்பே இன் ப்ளஸ் ஊ இக்கோல்ட் நு, இதை இந்த சைடு காமிக்கணும், லெஃப்ட் சைடில் காமிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான விதியை நீங்கள் என்ன செய்யணும், ரைட் சைடில் காமிச்சு கடைசி அந்த வேர்டு வந்து இப்படி தான் வந்திருக்கு அப்படிங்கிறத காமிக்கணும். ஸோ டேபிளர் காலம் மாதிரி நீங்கள் போட்டுருந்தீங்கன்னா ஜஸ்ட் அவங்க விதியை பார்த்துட்டு என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது மாதிரி இட் இஸ் ஒன் ஆஃப் த வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் தான் சரியா. ஓகே, சொல்லுறுப்பை பிரித்தும் சேர்த்தும் எழுதுக. முன் அவன் முன் வந்து கூறினான், அவன் முன் வந்து கூறினான். ஸோ இது மாதிரி பிரித்து என்ன செய்யணும் காமிக்கணும். ஸோ எந்த சென்டென்ஸ் எல்லாம் மார்க் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ் வேர்டு தமிழ் வேர்டு இதெல்லாம் அப்படி நம்ம பார்த்து எழுதுறது தான், படித்து எழுதுறது தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, தண்டி அலங்காரம் ஆசிரியர். ஸோ இது பார்த்தீங்கன்னா எவனும் இரண்டுக்கு விடையளிக்கன்னு கொடுத்து நம்ம இந்த 2 4 8 உரைநடை சரியா. ஸோ உரைநடையில் இது ஒரு லைனை கொடுத்து இது எந்த நூல்லேருந்து வந்திருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்களே, இஆர்சி மாதிரி. அது மாதிரி ஒரு சில க்வெஷ்சன்ஸ் கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ இஆர்சியில் என்ன செய்வோம் நம்ம, என்ன போயம் என்ன போயிட்டு எழுதிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். அதே மாதிரி தான் இங்கே இது என்ன நூல் என்ன ஆசிரியர், இது ரெண்டு எழுதினாலே உங்களுக்கு 2 மார்க் கொடுத்துட்றாங்க. நல்லா பாருங்கள், நூல் ஆசிரியர் இது ரெண்டு எழுதினாலே 2 மார்க். பொருள் அப்படின்னு போட்டு அந்த விளக்கம் 2 பாயிண்ட்டுக்கு 2 மார்க். அப்போது இந்த மாதிரி ஒரு லைன் கொடுத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்கன்னா, ஆசிரியர் நூல் விளக்கம்னு இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. நம்ம நார்மலாக அப்படி படிச்சிருப்போம், இவ்வரியானது இந்த நூலில் இந்த ஆசிரியர் எழுதப்பட்டது அப்படின்லாம் படிச்சிருப்போம். பட் அதை நம்ம இன்னும் மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆர்டராக நம்ம ஹெட்டிங் போட்டு கீழே லைன் பை லைனாக எழுதும் போது அது இன்னும் ஒரு நல்ல ப்ரெசன்டேஷனுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள் சரியா. நெக்ஸ்ட் அதே மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட்டாக என்ன செய்யுங்க எழுதுங்க, எந்த சிறுவினா கேட்டாலும். இங்கே அதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நிறையா கொடுத்துருக்காங்க. இதில் ஏவேனும் 4 கருத்துக்கள் இருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். இவ்வளோ பெருசாக இருக்குது. வள்ளலார் கந்தக்கோட்டை இறைவனிடம் வேண்டுவதை தெய்வமணி மாலை பாடல் வழியாக விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ பாயிண்ட் இருக்குது, ஏதாவது 4 நீங்கள் கரெக்டாக இருந்தால் கூட 4 மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க சரியா. மேக்ஸிமம் 6 8 நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா சேஃப், பட் 4 இருந்தாலே மார்க் கொடுக்க சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க சரியா. இப்போ இந்த கொஸ்டின் பாருங்களேன், நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு. இதெல்லாமே நம்ம அப்படியே தான் எழுதணும். இப்போ இந்த மாதிரி கருத்துக்கள் கேட்குறாங்க ஒரு பாட்டில் அப்படின்னா அதுக்கு நீங்கள் 4 கருத்து எழுதுனா ஓகே, பட் ஒரு சில இதெல்லாம் பேராகிராஃப் அப்படியே எழுதணும் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி. ஸோ அப்போ அதில் இல்லாமல் நம்ம சாய்ஸ் இருக்காமல் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அப்படியே எழுதிருங்க, எதுலையுமே பாயிண்ட்டை விட்டு வைக்காமல் சரியா. நெக்ஸ்ட்டு அது மாதிரி எங்கே இந்த மாதிரி பாடல் வரி வருது அது அப்படிலாம் வந்துச்சுன்னா அதையும் சேர்த்து என்ன செய்யுங்க, எழுத ட்ரை பண்ணுங்கள். அதெல்லாமே ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரோ இங்கிலீஷில் பேராகிராஃப்லாம் எழுதிட்டு கீழே ஒரு கோட் எழுதுவோம், அதை பாக்ஸ் போடுவோம்ல. ஸோ அது மாதிரி தமிழ்லையுமே எங்கேயாவது பாட்டு வரிகள் வருது, இல்லை முன்னுரை முடிவுரை இதெல்லாம் எழுதும்போது கடைசி கீழே தான் கோட் மாறல் எழுதுறீங்கன்னா அதெல்லாமே ஒரு டபுள் லைன் பாக்ஸில் என்ன செய்யுங்க போடுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் தமிழ் இங்கிலீஷ்க்கு டைம் பத்தாத மாதிரி இருக்கலாம், பட் ஸ்டில் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி எழுதணும் அப்படின்னா வி கேன் டூ இட் சரியா. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓமே அணி. ஸோ இந்த கீ ஆன்சர் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் போய் தமிழ் 12th ஸ்டாண்டர்ட் தமிழ் பப்ளிக் எக்ஸாம் கீ ஆன்சர்னு போட்டிங்கன்னா நிறைய லிங்க்ஸ் வருது. ஸோ அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது சரியா. இப்போ ஓமே அணி அணிலாம் நீங்கள் எந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் அணி இலக்கணம் அப்படின்னு போட்டு அணி இலக்கணத்தில் அணியோட டெஃபினிஷன், ஓமே அணினா என்ன அப்படிங்கிறத டெஃபினேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கு 2 மார்க். அடுத்து சான்று, சான்றுங்கிறது அவங்க சில டைம் சம்டைம்ஸ் அவங்க கொடுத்துருக்க க்வெஸ்சனே இருக்கும். இல்லை நம்ம ஓனால் எழுத சொல்கிறாங்க ஓமே அணியை விளக்குக அப்படின்னா, அப்போ அணி இலக்கணம் அணியோட எக்ஸ்பிளனேஷனுக்கு 2 மார்க். அதுக்கு ரிலேட்டடான எக்ஸாம்பிள் எழுதுறீங்களா அதுக்கு 1 மார்க். அந்த எக்ஸாம்பிளில் அணி எப்படி பயின்று வந்திருக்கு நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு அணியோட எக்ஸ்பிளனேஷன் எழுதுறீங்க 2 மார்க், அதுக்கு எக்ஸாம்பிள் எழுதுறீங்க 1 மார்க். அந்த எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளனேஷன், இந்த குரலுக்கு இது எக்ஸ்பிளனேஷன் என்ன, அணியோட தான் இதை புரிந்து சொல்லலை, அந்த குரலோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அதை நீங்கள் எழுதிடணும். அதுக்கப்புறமா இந்த குரலில் அணி எப்படி பயின்று வந்திருக்கு, ஓமை இந்த வார்த்தைகள், ஓமேயம் இந்த வார்த்தைகள், உருபு அப்படிங்கிறது இது வந்திருக்கு. ஸோ அதனால் இதில் இந்த அணி வந்திருக்கு அப்படின்னு எழுதணும். அப்போ ஒரு அணி எழுத போகிறீங்கன்னா இதான் ஃபஸ்ட் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு அணியோட எக்ஸ்பிளனேஷன், அணி இலக்கணம், சான்று எக்ஸாம்பிள்,
அந்த சான்றோட விளக்கம், அதுக்கப்புறம் தான் அணி பொருத்தம். அணி பொருத்தம்னா அந்த சான்றில் நம்ம எடுத்திருக்க பாட்டில் அணி எப்படி பயின்று வந்திருக்கு அப்படிங்கிறத யூ ஹவ் டு ப்ரூவ். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு முறையான ப்ரொசீஜர் எழுதுறதுக்கு. பொருத்தமான சான்று, விளக்கம், பொருத்தம் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான், அணி அணி இலக்கணம், சான்று விளக்கம், அணி பொருத்தம். இதில் சான்று கொடுக்கல, ஏன்னா அவங்க கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க சான்றை. அப்போ அந்த சான்றுக்கு நம்ம விளக்கம் எழுதி அணி பொருத்தம் என்ன செய்யணும் அப்படின்னா காமிக்கணும், சரியா? ஓகே. பட் இருந்தாலும் இதில் என்ன அணி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு எழுதிட்டு தான் அதுக்கப்புறம் மற்றதை எழுதணும். அதுக்கு ஒரு மார்க் இருக்குது, சரியா? நெக்ஸ்ட்டு நயம் பாராட்டுதல், இலக்கிய நயம் பாராட்டுதலில் மையக்கருத்துக்கு ஒரு மார்க் இருக்குது. நிறைய பேர் பார்க்கறது கிடையாது. மையக்கருத்து நம்ம வந்து எதுகை மோனை இந்த மாதிரி நாலு நயம் எழுதியிருக்கோம். பட் அவங்க கொடுத்துருப்பாங்க இப்பாடலின் மையக்கருத்தினை எழுதி இவையனும் மூன்று நயங்களை பாராட்டுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க சம்டைம்ஸ். எப்போவுமே மையக்கருத்து அப்படிங்கிறது அந்த பாட்டோட முக்கியமான கருத்து. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரீட் பண்ணிங்கன்னா அதில் என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சிடும். அந்த மையக்கருத்து ஒரு ரெண்டு மூணு லைன் ஷார்ட்டாக எழுதிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மார்க். அதுபோக மோனை, எதுகை, இயைபு, முரண், அணி எந்த மாதிரி நீங்கள் படிச்சிருப்பீங்க, நிறைய நயம் படிச்சிருக்கோம்ல. ஸோ அதில் ஏதாவது ஒரு மூணு நயம் எழுதிங்கன்னா நாலு மார்க் போட்டுருவாங்க. பட் மையக்கருத்துக்கு ஒரு மார்க் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வாழ்க்கை நிகழ்வில் பழமொழி, இதுக்கு எப்படி எழுதணும்? ஃபஸ்ட்டு பழமொழி, இப்போ பணம் பத்தும் செய்யும்னா அந்த பணம் பத்தும் செய்யும்னா என்ன சொல்ல வராங்க, பணம் இருந்தால் நம்மளால் என்ன செய்ய முடியும், எதுனாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மீனிங். அப்போது அதனான எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் ஃபஸ்ட் எழுதணும் உங்களுக்கு புரிஞ்ச விதத்தில், அதுக்கு ரெண்டு மார்க். அடுத்து வாழ்க்கை நிகழ்வில் அந்த பழமொழி எப்படி வந்திருக்கு, கதை, ஒரு மார்க். அடுத்து அது மூலமா நீங்கள் என்ன நீதி சொல்ல வரீங்க, அகைன் அந்த பழமொழியை கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும், அதுக்கு ஒரு மார்க். ஸோ இதுக்கு நாலு மார்க் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சரியா, ஹெட்டிங் போட்டு எழுதிங்க பழமொழி விளக்கம், அடுத்து வாழ்க்கை நிகழ்வில் பழமொழி, அதுக்கப்புறம் கருத்து இல்லை நீதின்னு போட்டு கடைசி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எழுதிடலாம். நெக்ஸ்ட் திணை துறை விளக்கம் எழுதும்போது அதான் திணை விளக்கம், அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு அந்த திணை அந்த பாட்டில் எப்படி பொருந்தி வந்திருக்கு. அதே மாதிரி தான் துறை, துறை விளக்கம், இப்போ ஒரு திணை பாடாந்திணை, பாடாந்திணைனா என்ன அது எடுத்துக்காட்டு, அந்த திணை எப்படி அந்த பாட்டில் வந்திருக்கு. ஒரு துறை, அந்த துறையோட விளக்கம் எடுத்துக்காட்டு, அந்த துறை பாட்டில் எப்படி பொருந்தி வந்திருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு துறை கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறையா உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா கொடுப்பாங்க, சரியா? ஓகே. ஸோ இந்த மாதிரி துறை உங்கள் புக்கில் இருக்கிறத படிச்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி தான் நீங்கள் எழுதணும். தமிழாக்கம் அப்படியே நாலு பழமொழியே நாலு இதை அப்படியே தமிழ் எழுதிடுவோம். ஸோ நாலு மார்க் நம்மளுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு இது காது கேளாதவர்கள் மாணவர்கள். அதுக்கப்புறம் நெடுவினாவை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதலாம். பட் இந்த மாதிரி உரைநடை துணைப்பாடம் வரும்போது பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதுறதோட சைடு ஹெட்டிங் போட்டு எழுதுனீங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். குறிப்பு சட்டகம், முன்னுரை, என்னென்ன ஹெட்டிங்லாம் எழுத போகிறீங்க, அந்த ஹெட்டிங்லாம் ஃபஸ்ட் எழுதிட்டு முடிவுரை இது ஒரு பாக்ஸில் போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு ஹெட்டிங்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நம்ம எழுதுறது உரைநடைக்கு வந்து உரைநடை துணைப்பாடத்துக்கு இன்னும் ஆப்டாக இருக்கும். ஏன்னா அதெல்லாமே கதை அது மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ அதுக்கெல்லாமே நம்ம சைடு ஹெட்டிங் போட்டு எழுத இங்கே நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களே கொடுத்துருப்பாங்க முறையமைப்பு, மையாடல், விலாசம், இதெல்லாம் அவங்களே ஹெட்டிங் சைடு ஹெட்டிங் போட்டு தான் கொடுத்துருக்காங்க கீ ஆன்சர்லே. ஸோ அதனால் உரைநடை துணைப்படம்க்கு கண்டிப்பாக நீங்கள் சைடு ஹெட்டிங் போட்டு எழுதுங்க நெடுவினாவை பொறுத்தளவுக்கு. மற்றபடி இந்த திருக்குறள் இதெல்லாம் எழுதும் போது நீங்கள் சைடு ஹெட்டிங் போட்டு எழுதணும் அவசியம் இல்லை. பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நீங்கள் எழுதி கடைசியாக ஒரு மையக்கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு பாக்ஸ் போட்டு காமிச்சிருங்க, சரியா? செயலுக்கெல்லாம் எதாவது பாட இப்போ நம்ம மனப்பாட பகுதியிலேருந்து ஒரு சில நெடுவினா கேட்டிருக்காங்கன்னா அந்த மனப்பாட பகுதியில் நம்மளுக்கு தெரிஞ்ச வரிகளை என்ன செய்யலாம், நம்ம அதை கீழே அது ரிலேட்டடாக காமிச்சு ஒரு பாக்ஸ் போடலாம். அதெல்லாமே இன்னும் மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆறு மார்க்குக்கு ஆறு மார்க்குமே போட மாட்டாங்க நெடுவினால. அஞ்சு நல்லா எழுதிருக்கீங்கன்னா கூட அஞ்சு போடலாம், அஞ்சரை போடலாம். பட் இந்த மாதிரி நீங்கள் அந்த பாக்ஸ்லாம் போட்டு பாடல் வரிலாம் கொடுக்கும்போது இன்னும் அவங்களுக்கு வந்து சரி ஓகே இல்லை மார்க் குறைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். ஸோ அதனால தான் இதெல்லாம் சொல்கிறோம், சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடைசி மனப்பாட பகுதி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அது என்ன பாடல் அப்படிங்கிற அந்த ஹெட்டிங் எழுதிக்கோங்க. பாட்டு எழுதிட்டு கடைசியாக இந்த ஆசிரியர் பேரை கண்டிப்பாக என்ன செய்யுங்க எழுதுங்க. ஈவன் தோ அதுக்கு மார்க் இல்லைனா கூட இது மாதிரி எழுதும் போது நம்ம இது எல்லாமே ப்ரெசன்டேஷனுக்கான டிப்ஸ் தான் உங்களுக்கு, சரியா? ஸோ அப்போ எந்த மாதிரி மார்க் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணணும், எக்ஸாம் ரிலேட்டடாக என்னென்ன திங்ஸ்லாம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ப்ளஸ் தமிழ் ரிலேட்டாக ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா நம்ம போன வருஷம் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸோட லிங்க் இதில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். அதை தாண்டி வேறு ஏதாவது அப்லோட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ, ஆல் தி பெஸ்ட்.